ஹாய் நண்பா, நான் உங்கள் ரமேஷ் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை ஈசிஆர் தி மெரினா மால் வந்திருந்தோம். ஆக்சுவலி நிறைய தடவை வந்திருக்கோம். சரி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி மாலுக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு மாலுக்கு வந்திருக்கோம். எல்லாமே சுற்றி பார்த்துட்டு ஃபுட் கோர்ட்டுக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். அப்போ பார்த்தது தான் பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக எக் ஸ்டிக்கான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பார்த்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எக்கை வச்சு நிறைய வெரைட்டி வந்து பண்ணி தராங்க. வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சொன்னோம். அதில் வந்து சிக்கன் கொத்து ஸ்டிக்கான்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இது என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எக்கையும் ப்ளஸ்ஸு சிக்கனையும் வந்துட்டு ஒரே இதில் அந்த மிஷின் ஹோலில் வந்து போட்டுறாங்க. போட்டுட்டு ஸ்டிக்கை நடுவில் வச்சுட்டு ஆயில் கொஞ்சம் ஊற்றி விட்டுறாங்க. ஊற்றி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க நம்மள. அது வந்து பாயில் ஆகிறதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தோம். இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடாவும் தராங்க. ப்ளஸ் வந்து சாண்ட்விட்ஜு, ராப்ஸு எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. நம்ம ஃப்ராங்கி ட்ரை பண்ணுறோம் இல்லைங்களா? ஃப்ராங்கி ட்ரை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த எக் ஸ்டிக்கா வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதில் இன்னொரு சர்ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்மள பக்கத்துலேருந்து பார்க்க சொல்கிறாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஸ்டிக்கு ஆட்டோமேட்டிக்காக மேலே வருது. அது பார்க்கறதுக்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒரு புது விஷயமா இருந்தது. அது நல்லா கிறிஸ்பியாக, எம்மியாக மேலே வரும்போது திரும்ப பின்னாடி பக்கெட்டு திரும்ப அந்த ஸ்டிக்கை வச்சு இது பண்ணிடுறாங்க. அதுவும் திரும்ப அது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் மேலே வருது. மேலே வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதை எடுத்து நமக்காக அதில் மைனஸ் போட்டு கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து நம்ம எக் ஸ்டிக்கா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அதில் மைனஸு ப்ளஸ்ஸு டிப்பு அதெல்லாம் ஆட் பண்ணி நமக்காக கொடுக்குறாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே வெயிட் பண்ண முடியலங்க. எப்போ கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ இது வெயிட் பண்ணிட்டுருந்தேன். அவர் நம்ம நேரம்னு பார்த்து நம்ம பசி தெரியாமல் அவர் மட்டும் மைனஸு அது இதுன்னு சொல்லிட்டு அதில் வச்சு இது பண்ணிட்டு இருந்தார். மைனஸ் போட்டுட்டு டிப் போட்டுட்டு நமக்கு அது கொடுத்தாரு. அது நம்ம கையில் வாங்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா, அவ்வளோ எம்மியாகவும் கிறிஸ்பியாகவும் எச்சு ஊற ஆரம்பிச்சிருச்சுங்க எனக்கே. அதை பார்த்தோன்னே மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். வேறு லெவலில் இருந்ததுங்க டேஸ்ட்டு. உண்மையாலுமே வந்துட்டு நான் ஃப்ராங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். எக் ஸ்டிக்காங்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு தடவை. உண்மையாலுமே டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. எல்லோரும் வந்தீங்க அப்படின்னா தி மெரினா மால்ல இதோட நம்ம விலாகை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ நம்ம போடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறந்துடாமல் லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.